Hi friends, so GD Constable posting-கான ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீட்டெயில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. லிங்க்கை யூஸ் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படி டீட்டெயில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ SSC ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனர் தான் இந்த ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா 25/3/2021 வந்து ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசிங் டேட் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/5/2021 வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் டு பி நோட்டீஸ்டு லேட்டர் அப்படின்னு சொல்லி கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் அப்படி என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது போஸ்டிங் வந்து SSC GD கான்ஸ்டபிள் போஸ்டிங் தான் கொடுத்தாங்க. 2018ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஸோ 2021 தான் இந்த SSC GD கான்ஸ்டபிள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. 2019 ரிலீஸ் ஆகலை, 2020 ரிலீஸ் ஆகலை. ஸோ 2018 ரிலீஸ் ஆன இந்த GD கான்ஸ்டபிள் போஸ்டிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 54,000 வேக்கன்சி வந்து ஃபில்அப் பண்ணாங்க SSCயில் மட்டும். ஸோ 2021ஆம் ஆண்டு ஸோ வேக்கன்சி வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60,000க்கும் மேற்பட்ட வேக்கன்சி தான் ஃபில்அப் பண்ண போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைய சேனலில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 25ஆம் தேதி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மட்டும் ஸோ கான்ஸ்டபிள் GD இன் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் CABFன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், CISF, CIFS அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய சென்ட்ரல் ஃபோர்ஸ் எல்லாமே சேர்த்து அதில் வரும். அது மட்டும் இல்லாமல் NIA, SSF, ரைஃபிள் அஸ்ஸாம் ரைஃபிள் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ 2021ஆம் ஆண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கூடிய விரைவில் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும். எக்ஸாம் எங்கே நடக்க போகுது அப்படின்றதையும் அதே மாதிரி வந்து ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்கிறதையும் ஏஜ் லிமிட் என்ன இருக்கும் அப்படின்றதையும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஷார்ட் நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு மட்டும் தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க SSCயில் இருந்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிங்கான டீட்டெயில்ஸ், சிலபஸ், ஸோ எந்த இடத்துல எக்ஸாம் நடக்குது, குவாலிஃபிகேஷன் என்ன, ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் வந்து எந்த மாதிரி இருக்கும், சிலபஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த புக்லேருந்து படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஸோ அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த ஒரு SSC GD கான்ஸ்டபிள் போஸ்டிங்கான ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஸோ இனிமேல் வந்து இந்த வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் 25ஆம் தேதியிலேருந்து ஸோ மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே 1 மந்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கேப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேப்பில் வந்து யூஸ் பண்ணி ஸோ இந்த போஸ்டிங்க்கு போலீஸ் ஆக முடியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு GD கான்ஸ்டபிள் போஸ்டிங் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ எனிவே நோட்டீஸ் வந்ததுக்கப்புறமா அதோட ப்ரீஃபை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.